ஹாய், முருங்கைக்கீரை வச்சு ஒரு சூப்பரான உளுந்து வடை எப்படி பண்ணுறது இன்றைக்கி பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்துகிட்டு அதை 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த சின்ன கிளாஸ்க்கு ஒரு 8லேருந்து 10 வடை போல் வந்தது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு 2 to 3 hours அது நல்லா ஊற வைங்க. இப்போ உளுந்து நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை மிக்சியில் மாற்றிட்டு நம்ம இதை கொஞ்சம் வடை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் பண்ணுறது போல தான். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா எல்லாத்தையும் அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் சோம்பும் சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் பண்ணுறது மாதிரி தான். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, அது கூட ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. அரைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டோன்னா அது இன்னும் நல்லா அது கூட மிக்ஸ் ஆகிடும். ஸோ நம்ம அப்புறமா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு மாவு பதத்துக்கு. இப்போ நான் முருங்கைக்கீரையை ஒரு கை போல் அலசி வச்சுருக்கேன். ரொம்பவும் போடக்கூடாது. கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு கை மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை இதில் சேர்த்துட்டு அதுக்கடுத்து வெங்காயம், சின்ன சின்னதாக நறுக்கின வெங்காயம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு பச்சை மிளகா இல்லைனா நீங்கள் மிளகு கூட போடலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக அது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் நம்ம மாவு அரைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போது எவ்வளோ வேணுமோ அந்த அளவு பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த வடை பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா வடை போடுறதுக்கான அளவுக்கு சூடு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சதை ஒவ்வொரு வடை மாதிரி தட்டி இதில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதாக. ரொம்ப சிம்பிள். ஆஸ் யூஷுவல் நம்ம உளுந்து வடை பண்ணுற மாதிரி தான். இதில் கொஞ்சம் இன்னும் ஹெல்த்தியாக இருக்கட்டுமேனு நம்ம முருங்கைக்கீரை போட்டு பண்ணுறோம். தனித்தனியாக இந்த முருங்கைக்கீரை பொரியல் அதெல்லாம் வச்சா பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வடை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அது இருக்கிறதே தெரியாது. சின்ன சின்னதாக முருங்கைக்கீரையை நறுக்கி போட்டிங்கன்னா அது நல்லா இந்த மாவு கூட சேர்ந்து கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களும் ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும் ஒரு ஃபீல் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.